வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எப்படி சளி, இரும்பல், தும்பல் இதிலிருந்து நிவாரணம் அடையக்கூடிய ஒரு பாலில் கலந்து குடிக்கக்கூடிய ஒரு பொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு தூளை சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு பிஞ்ச் அளவு பட்டைத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதற்கப்புறம் அதிமதுரத்தூளை சேர்த்துக்கோங்க. அதிமதுரத்தூள் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை குடித்துட்டு வரும்போது கண்டிப்பாக சளி, இருமல், தும்பல் நிறவ விரைவில் நிவாரணமாகும். இதை பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெல்லம் இல்லை பனை வெல்லம் எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. ஏன்னா சர்க்கரை சேர்க்கறதுனால அதில் இருக்க மருத்துவ குணம் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் இதை சேர்த்துக்கிட்டு இந்த பாலில் கலந்து குடித்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதை இரவு நேரங்களில் குடிச்சிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போது இதை ஒரு சூடான பாலில் நம்ம கலந்துக்கலாம். தும்பல் வர மாதிரி இருக்குது, மூக்கடைப்பாக இருக்குது, அலர்ஜியாக இருக்குது, படுக்கும் போது எப்பயுமே மூக்கு அடைத்து கொள்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை டெய்லி குடிச்சிட்டே வாங்க. குடிச்சிட்டு வரும்போது இது ஒரு நல்ல உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தரும். பூஸ்ட்டு, மால்டோவா இந்த மாதிரி நீங்கள் குடிக்கிறத விட இந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவ குணமும் உங்களோட இம்யூனிட்டி பவரும் நல்லா டெவலப் ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.